ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. ஈவினிங் டயத்தில் குயிக்காக செஞ்சிடலாம். இந்த கொழுக்கட்டை ஹெல்த்தியான கொழுக்கட்டைங்க. இது எப்படி செய்யலாங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பீட்ரூட்டையும் கேரட்டையும் இப்படி மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அரிசி மாவு, இடியப்ப மாவே போதும் இதுக்கு. அரிசி மாவு 2 கப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு வெந்நீர் நல்லா வெதுவெதுப்பான வெந்நீர் வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. உள்ளடை இப்போ ரெடி பண்ணிடலாம். பீட்ரூட்டு கேரட்டையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது வேகணும். கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதில் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதித்து நல்லா சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து தண்ணிலாம் நல்லா சுண்டி போய் வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா இப்போ உள்ளடை ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை மாவும் ரெடி ஆகிருக்கு. இப்போ அந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணிடலாம். இதில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். பீட்ரூட்டை வச்சு இப்படி மூடிடுங்க. நல்லா அழகாக டிசைனாக வரும். இதில் பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ அழகாக டிசைனாக இருக்குது பாருங்கள். இதேமாரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை இட்லி சட்டியில் வச்சு அவிச்சி எடுத்துடலாம். வேக வைக்கிறதுக்கு தட்டுலேயும் ஆயில் சுற்றி அப்ளை பண்ணிடுறேன். அப்போ தான் வெந்த பிறகு ஒட்டாமல் வரும். பத்து நிமிஷம் பிடிச்சி வேக வச்சோம்னாக்கா ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எவ்வளோ டிசைனாக கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.